Hi friends, welcome to Dubai Sutralam. இன்னைக்கு நம்ம சேனல்ல குலாப் ஜாமுன் எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. இப்போ ஒரு panல 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணி அதே கப் அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்து இத நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ இதில் 3 ஏலக்காவை தட்டி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். ரொம்பவும் கம்பி பதம் வரணும்லாம் அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு லேசான கம்பி பதம் வந்தால் போதும். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 1/2 கப் அளவுக்கு ரவா எடுத்திருக்கேன். ரவா பெருசாக இருக்கிறதுனால நான் இதை பவுடர் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ இதை பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா பாலை கொதிக்க விடலாம். நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த ரவாவை இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்டி பிடிக்காத கலந்து விட்டுடலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா நம்ம கலந்ததுக்கு அப்புறமா ரவா பார்த்திங்கன்னா பேனில் ஒட்டாத நல்லா பிறண்டு வரும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரமும் இதை நம்ம குக் பண்ணக்கூடாது. இப்போ இதை இன்னொரு பவுலில் நம்ம மாற்றிட்டு இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக ஆகிற அளவுக்கு இதை நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டைகளாக இதை நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதை உருட்டும் போது நமக்கு எந்த ஒரு விரிசலுமே வராது. இதை உருட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதில் எந்த ஒரு விரிசலுமே இல்லை. இதே மாதிரியே நம்ம மீதம் இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ரொம்பவும் சூடாக ஆகக்கூடாது. மீடியமான ஹீட்டில் தான் இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம போட்டதுமே கருகி போயிடும். அதனால் மீடியமாக வச்சு இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இதை நம்ம எடுத்துட்டு சுகர் சிரப் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதில் இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஊறி வரத்துக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சது 5 மணி நேரமாவது ஆகும் நமக்கு.
ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய குலாப் ஜாமுன் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.